Hi friends, welcome to Amizhthampoo. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்க அப்படினா கிட்ஸ்க்குலாம் ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான ஒரு 20+ ப்ராஜெக்ட்ஸ் அதுக்கு அப்புறம் எக்ஸ்பெரிமென்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நிறைய இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கிட் தான் இன்னைக்கு அன்பாக்சிங் பண்ணி நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். சோ இந்த கிட் நான் எங்க வாங்குனேன், எவ்வளவு ரூபாய் and இது உள்ள வர்த்தா எப்படி இருக்கு அப்படிங்கறது எல்லாமே நம்ம டீடைலா இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். சோ கிட்ஸ்க்கு வந்து நம்ம ஏதாவது gift பண்ணோம் அப்படினா ஏதாவது டாய்ஸ் அந்த ஸ்பெண்ட் பண்ணாம இந்த மாதிரி கிட் வந்து நம்ம வாங்கி கொடுக்கிறது மூலமா பாத்தீங்க அப்படினா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவங்களும் வந்து இன்ட்ரஸ்டடா வந்து நிறைய விஷயங்கள் வந்து கத்துப்பாங்க. சோ வாங்க இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இந்த கிட்டை இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இது வந்து எங்கே வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஃபீல்டு இல்லை பட்டர்ஃப்ளை EduFields அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 வயசு 2 வயசு குழந்தைங்கள்லேருந்து பசில்ஸ் ஐட்டம் ஆக்டிவிட்டீஸ் ரியல் டைம் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட் கிட்டுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக நிறையா வச்சுருக்காங்க. அதில் நாங்கள் வாங்கினது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டீம் ப்ராஜெக்ட்ஸ். இதில் வந்து 20+ ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸு வேக்கம் கிளீனரு அந்த ரியல் டைமில் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் வந்து மோட்டார் அந்த மாதிரி எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கிட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1600. ஆஃபர் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வாங்கினால ஆஃபர் 200 rupees வந்து ஆஃபர். அது போக 1400 rupeesக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிட்டு வந்து வாங்கியிருக்கோம். நான் சொன்ன மாதிரி இதில் 20+ இது இருக்குது. அண்ட் இதோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 5+ இயர்ஸ்லேருந்து இந்த கிட்டு வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரிக்கு தகுந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் கிட் எல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்குது. நாங்கள் வந்து 5+ இயரில் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் வந்து பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்னென்ன வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து மோட்டார் மெஷின்ஸ் அந்த மாதிரி எல்லாமே பேட்ரி ஐட்டம்ஸ் வச்சு ஃபேனு வேக்கம் கிளீனரு அந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து குழந்தைங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது ரியல் டைமில் அவங்க வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி மோட்டார் மெஷின்ஸ் வச்சு பண்ணும் போது அவங்களுக்கு நிறைய வந்து புரியும் அண்டு நிறைய லேர்ன் பண்ணிப்பாங்க, வித்தியாசமாக நிறைய வந்து கற்றுப்பாங்க இது மூலியமாக. இப்போ கிட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியாச்சு. அவ்வளோ நீட்டாக சூப்பராக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே வந்து QR கோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கான அந்த இது வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு புக்லெட் இருக்குது. ஸோ இந்த புக்லெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டில் இந்த கிட்டில் என்னென்ன இருக்குது, என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய கிளியராக நமக்கு வந்து போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேஜில் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நோட் மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட் என்னென்ன பேஜில் இருக்குது அண்ட் அவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ இந்த கிட்டில் என்னென்ன இருக்கும் அந்த டூல்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே ஒவ்வொன்றா நமக்கு வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு அதை பார்த்துட்டு நம்மளும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கும் சரி, அந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது அப்படின்னா வீடியோஸோ இல்லை அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணும்போது இன்ஸ்ட்ரக்ஷனோ அந்த மாதிரி நம்ம பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கான புக்லெட் தான் இது. அது போக இன்னும் 4 கிட்டு நிறைய மோட்டார்ஸ் பேட்ரிஸ் எல்லாமே இருக்குது. நம்ம ஒவ்வொன்றா வந்து ஓப்பன் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி 20+ ப்ராஜெக்ட்ஸ் இதில் இருக்குது இல்லையா, இவங்க வந்து ஒவ்வொரு ப்ராஜெக்டாக தனித்தனியாக கொடுக்க கிடையாது. ஓவராலாக வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி திங்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு 5 ப்ராஜெக்ட்கான ஒரு சில காமனான திங்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த திங்ஸை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிஸ்ட்டும் வந்து மேலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் வந்து என்னென்ன இருக்குது, இது எந்த ப்ராஜெக்ட் வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் ரிமைனிங் இருக்க 3 பாக்ஸ்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எக்ஸ்பெரிமெண்டேஷன் அப்படின்னு போட்டுட்டு என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட்க்கு இந்த ப்ராஜெக்ட் நேம்ஸ் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ நம்பர் குவான்டிட்டி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரைக்கும் எல்லாமே கிளியராக இருக்குது. ஸோ நம்ம அந்த புக்லெட் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அந்த புக்லெட்டில் வச்சு நம்ம இன்றைக்கி என்ன ப்ராஜெக்ட் பண்ண போகிறோமோ அதுக்கான திங்ஸை மேலே இருக்கிற அந்த நம்ம அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வச்சு பார்த்து அந்த திங்ஸ் எடுத்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து உட்டனில் அதுக்கப்புறம் வந்து நல்ல குவாலிட்டியாக ரொம்ப சூப்பராக நீட்டாக பேக்கேஜிங்லேருந்து ரொம்ப வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமாக நாங்கள் காசு போட்டு அகரனுக்காக வாங்கினது. மற்றபடி ஏதாவது ப்ரொமோஷனுக்கோ அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் கிடையாது. நாங்கள் வாங்கினது சரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லூஷன்ஸ் அப்படின்னு போட்டு அந்த ப்ராஜெக்ட்ஸ் நேம் அண்ட் இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன திங்ஸ் இருக்குது அண்ட் எவ்வளோ குவான்டிட்டியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே மேலே போட்டிருக்காங்க. அண்ட் உள்ள திங்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திங்ஸில் ஏதாவது உங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அவங்களுக்கு வந்து திரும்ப காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேஜ் இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து போட்டிருந்தாங்க. அண்ட் இந்த வெப்சைட்டோட லிங்க்கு நான் சொன்ன மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து 5+ இயர்ஸ்க்கானது. இது இல்லாமல் இன்னும் நிறையா வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு எது வந்து வேணுமோ அந்த மாதிரி கிட்டு கூட நீங்கள் பார்த்து வந்து வாங்கிக்கலாம். பசில் செட் அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இந்த கிட்டை நீங்கள் இப்போ பார்க்கும்போது என்னடா அப்படின்னு வந்து பெருசாக எதுவுமே தோணாமல் இருக்கலாம். பட் குழந்தைங்க கூட சேர்ந்து இந்த எக்ஸ்பிரிமெண்ட் ஒவ்வொன்றா நீங்கள் பண்ணும் போது தான் நீங்களும் கற்றுக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து புதுசாக ஒன்று கற்றுக்குறோம் அப்படிங்கிறனால அவங்களும் வந்து விருப்பப்பட்டு எல்லாத்தையுமே இது பண்ணுவாங்க. அண்ட் இந்த பார்த்திங்கன்னா மோட்டார் மெஷின்ஸ் அப்படின்னு போட்டுட்டு அதில் வந்து நிறைய அந்த தின்னான ஸ்பாஞ்சு இதில் வரக்கூடிய அந்த வீல்ஸு அந்த ஒவ்வொன்று எக்ஸ்பிரிமெண்ட்க்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த இதெல்லாமே வந்து இதில் இந்த ஸ்பாஞ்சு இதெல்லாம் நம்பர்ஸ் எல்லாம் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணும் போது இதுலேருந்து நம்ம அந்த பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வந்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப அதிலே வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ அது மாதிரி 2 இது வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க ஸ்பாஞ்சு இதில். ஸோ இதெல்லாமே அந்த எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு பார்க்கும் போது தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து ஒர்த்து அப்படிங்கிறது வந்து புரிய வரும். அண்ட் நெக்ஸ்ட்டு வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிட்டில் இந்த மாதிரி ஒரு ஷீட் மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு 4 ஷீட் வந்து இருக்குது, நல்லா கெட்டியாகவே இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா மினி வேக்கம் கிளீனர். ஸோ அந்த எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பாக்ஸ் இதில் வந்து அந்த சிரஞ்சோட அந்த இது மட்டும் மெஷர்மெண்ட் இருக்கும் இல்லையா, ஸோ அது மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பண்ணும் போது உங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸ்பிரிமெண்ட்டாக உங்களுக்கு நான் வந்து தனித்தனியாக வந்து பண்ணும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். அண்ட் இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா உட்டன் ஒரு இதில் பார்த்திங்கன்னா பைக் பாப் பிளாக் அப்படின்னு மோட்டார் மெஷின்ஸ் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பிளாக்காக தனித்தனியாக நமக்கு வந்து இருக்குது. ஸோ எக்ஸ்பிரிமெண்ட் தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் இது வந்து ஒரு பேட்ரி இது. ஸோ பேட்ரியும் 2 பேட்ரி பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்பிரிமெண்ட் எல்லாமே இந்த வேக்கம் கிளீனரு, ஃபேனு, மினி ஃபேன் இது மாதிரி எல்லாமே எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான பேட்ரி போடுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நமக்கு ஒயர் இதோட கனெக்ஷனோட நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுறதா இந்த பிளாக் கலர் இது ஒயர் இது. அண்ட் இது வந்து ஒரு மோட்டார். இந்த மோட்டாரில் பார்த்திங்கன்னா ஃபேன் மாட்டுறதுக்காக முன்னாடி அந்த இது மாதிரி கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஸ்விட்சு ராக்கர் ஸ்விட்ச் அப்படின்னா 2 சைடுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒர்க் ஆகிற மாதிரி அதுலேயும் ஒயரோடு இருக்குது. அண்ட் பேட்ரியும் பார்த்திங்கன்னா 2 பேட்ரி நமக்கு புதுசாக வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு ஒயர் எக்ஸ்ட்ராவாக ஒயர் அந்த கனெக்ஷனுக்காக ஒயர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி அந்த பாக்ஸ் எல்லாம் வரும் இல்லையா கப் மாதிரி, அது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து அந்த பிளாக்ஸ் தான், அந்த எக்ஸ்பிரிமெண்ட்க்கு தேவையான பிளாக்ஸ் தான். இதெல்லாமே வந்து உட்டனில் வந்து கொடுத்துருக்காங்க, நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ எனக்கு இதை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸை வந்து கம்பேர் பண்ணாதீங்க. ஆனால் நம்ம குழந்தைங்க கற்றுப்பாங்க அப்படின்னு யோசிக்கும் போது நமக்கு ப்ரைஸ் வந்து பெரிய விஷயமா நமக்கு தெரியாது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிட்டில் இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நான் எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் உங்களுக்கு ஒவ்வொன்றா செய்யும் போது தான் இந்த கிட்டோட ஒர்த் எவ்வளோ அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து புரிய வரும். இது மேலோட்டமாக பார்க்கும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெருசாக தெரியாது. பட் குழந்தைங்க கூட சேர்ந்து அந்த எக்ஸ்பிரிமெண்ட்டை ஒவ்வொன்றா பண்ணும்போது நம்மளும் வந்து நிறையா விஷயம் தெரிஞ்சுட்டு அவங்களுக்கும் வந்து சொல்லி கொடுக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்தளவுக்கு இந்த கிட்டு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை வேறு ஏதாவது குழந்தைங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும், இல்லை ஏதாவது வந்து வாங்கி கொடுக்கணும், உங்கள் குழந்தைங்களும் வந்து வித்தியாசமாக ஏதாவது ரியல் டைம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த butterflyfields.com அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது, கீழே லிங்க்கும் வந்து கொடுத்துருக்கேன். அண்ட் இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த பர்டிகுலர் கிட்டோட லிங்க்கும் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சேனலுக்கு யாரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.